இவர் போடுற கொரட்ட சத்தம் தாங்க முடியாம இவர் வைஃப் ஒரு ஸ்பெஷல் ஸ்டிக்கரை வாயில ஒட்டுறாங்க. இவர் தூங்க போகும்போது அந்த வாயில ஒட்டிட்டு அப்புறம் மெதுவா அந்த மேல இருக்கிற லேயரை பிரிக்கிறாங்க. என்ன ஆச்சரியம்னா இதுக்கப்புறம் இது உண்மையாவே ஒர்க் ஆச்சா இல்லையான்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நாய்க்குட்டி கியூட்டா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பாவப்பட்ட பூனைய பாருங்க. இத பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குல்ல. இந்த மாதிரி கஷ்டப்படுற பூனைகளை பார்த்தா என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க மட்டும் கமெண்ட்ல ஒரு ரெட் கலர் ஹார்ட் போடுங்க.